ஆதி நாயனார் 63 நாயன்மார்களில் ஒருவர். அந்தணர் குலத்தைச் சேர்ந்தவர். அவதார தலம் முக்தி தலம் திருக்கடவூர். மாசி மாதம் பூராட நட்சத்திரத்தில் அவதரித்தார். தமது அருமையான தமிழால் பல கவிதைகளை இயற்றினார். அவை காரிக்கோவை, காரிக்கு அடியேன் எனப்படுகிறது. மூவேந்தர்களாகிய சேர, சோழ, பாண்டிய மன்னர்களிடம் நட்பினை பெற்றார். அவர்கள் மகிழும்படி வாடர்களுக்கு பொருள் விரிந்துரைத்தார். அவர்கள் தந்த பெருநிதி குவைகளை கொண்டு சிவபெருமானுக்கு பல கோயில்கள் கட்டினார். பழைய கோயில்களை புதுப்பித்து கும்பாபிஷேகங்களும் செய்தார். ஆண்டுதோறும் கோயில்களில் விழா எடுத்தார். சிவனடியார்களுக்கு பெருஞ்செல்வங்களை மிகுதியாக வழங்கினார். தினம் தினம் பாடல்களால் திருக்கடவூர் அமிர்தகடேஸ்வரரையும் அபிராமவல்லியையும் பாடி துதித்தார். தமது புகழ் உடலோடு வடகையிலை மலையினைச் சேர்ந்தார். கணம்புள்ள நம்பிக்கும் காரிக்கும் அடியேன் திரு தொண்டத் தொகை. நன்றி. உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.